இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா லெட் ஆசிட் பேட்டரி எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற எக்ஸிட் இந்த பேட்டரி காரில் யூஸ் பண்ணினது. கார் ஸ்டார்ட் ஆகலை, அதனால நாங்கள் இதை எடுத்துகிட்டு புது பேட்டரி போட்டோம். இந்த பேட்டரி நாம் திருப்பி யூஸ் பண்ண முடியுமாங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லெட் ஆசிட் பேட்டரியை உள்ளே பார்த்திங்கன்னா ஆசிட் இருக்குமில்ல, அந்த ஆசிட்டை செக் பண்ணணும், அதில் பவர் இருக்கா என்னென்னு. அதுக்கு வந்து ஹைட்ரோமீட்டர் தேவைப்படும். அந்த ஹைட்ரோமீட்டரை வச்சு செக் பண்ணிங்கன்னா 1200 இருக்கணும். 200 and 255 270 வரைக்கும் இருக்கும். இப்போது இந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா 1100 தான் இருக்குது. ஏன்னா அது வந்து பத்தாது, பவர் நாம் அதிகம் பண்ணணும். அதுக்கு ஹைட்ரோமீட்டரை வச்சு செக் பண்ணணும். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ஹைட்ரோமீட்ரு, இந்த மாதிரி தான் செக் பண்ணணும். அதில் பம்ப் பண்ணிங்கன்னா உறிஞ்சி அந்த லெவல் காமிக்கும். இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், 1250 250லேருந்து 275 வரை 100%. இந்த பர்சன்டேஜ் போட்டிருப்பாங்க பேட்டரியோட ஹெல்த். இது வந்து 100 பாருங்கள், 1110 பார்த்தீங்கன்னா 0% சார்ஜ் நிற்காது உங்களுக்கு. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பேட்டரி ஏற்கனவே செக் பண்ணிக்கிட்டேன். நான் 6 கேப்பையும் கழட்ட போகிறேன். 6 கேப்பையும் கழட்டி அதில் இருக்கிற ஆசிட்டை ஃபுல்லாக வெளியில் கொட்டிடுவேன். ஒரு பக்கெட் எடுத்துக்கேன். யூஸ் ஆகாத பிளாஸ்டிக் பக்கெட்டில் தான் கொட்டணும். சில்வர் யூஸ் பண்ணிடாதீங்க, கைக்கெல்லாம் படாமல் இருக்கணும். கைக்கு பட்டால் எரியும். இதை ஃபுல்லாக வெளியில் கொட்டிட்டு டிஸ்டில் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது, ஆசிட் யூஸ் பண்ணணும். பெட்ரோல் பங்க்கில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. ரெட் கலர் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, ஆசிட்னு போட்டிருப்பாங்க, பாய்சன் சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் 1200, அதோட பவர் பார்த்தீங்கன்னா 1200. நீங்கள் அதை இதில் ஊற்றி சார்ஜ் போட்டிங்கன்னா 1250 அந்த ரேஞ்சுக்கு வரும். 250 230 அந்த மாதிரி வரும். இது வந்து சுத்தமாக போயிடுச்சு பேட்ரி. 10 வோல்ட்டு 9 வோல்ட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்காக சின்ன லைட்டும் கூட 12 வோல்ட் லைட்டும் கூட யூஸ் பண்ண முடியல. அதனால நான் இந்த மாதிரி செக் பண்ணுறேன். இது ஃபுல்லாக வந்து பக்கெட்டில் வடிச்சிருங்க. ஃபுல்லாக சுத்தமாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆசிட்டை வந்து அந்த பேட்டரியில் ஊற்றிடுங்க. எப்பவும் போல் ஃபுல் பண்ணிடுங்க. அந்த லெவல் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த லெவல் வரைக்கும் ஃபுல் பண்ணிடுங்க ஆசிட்டை. உங்களோட கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் போட்டுக்குங்க. ஏன்னா தெரிச்சதுனால இது வந்து புண்ணாயிரும். டிஸ்டில் வாட்டர் எதுவும் பண்ணாது, இது புண்ணாயிரும் ஆசிட்டு. ஃபுல்லாக பக்கெட்டில் வடித்து எடுத்தாச்சு. அதில் மினிமம் மேக்ஸிமம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் மேக்ஸிமம் வரைக்கும் ஊற்றலாம். ஊற்றி சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஸ்லோ சார்ஜில் போடணும். 12 வோல்ட் அடாப்டரு எப்படி 1 டே ஃபுல்லாக போடுங்க சார்ஜ் பேட்டரியை. இதுக்கு முன்னாடி வீடியோ சார்ஜர் எப்படி செய்யறதுங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க்கும் இது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்கள்கிட்ட கம்ப்யூட்டர் யூபிஎஸ் இருந்ததுன்னா அதுலேயும் கூட கனெக்ஷன் கொடுத்து நீங்கள் இது சார்ஜ் போடலாம். இதுக்கு வந்து 2 பாட்டில் பிடிக்கும். 500 மில்லி பிடிக்கும்னு நினைக்கிறேன், இல்லை 1 லிட்டர் பிடிச்சாலும் பிடிக்கலாம். இப்போ இந்த பேட்டரி பார்த்திங்கன்னா 1 லிட்டர் நான் 2 பாட்டில் ஊற்றியிருக்கிறேன். அவ்வளோ. அதுக்கப்புறம் கேப் போட்டுருங்க. கேப் போட்டு நார்மலாக டைட் வச்சுட்டு ஸ்லோ சார்ஜரில் போட்டுருவோம். இதுதான் அந்த சார்ஜரு. ஏற்கனவே இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த சார்ஜரை செட் பண்ணுற வீடியோ. ப்ளஸ்ஸு மைனஸு. இது வந்து பார்த்திங்கன்னா 15 amps வரைக்கும் லோடு கொடுக்கும். இப்போ இதில் ஒரு லைட்டை வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 12 வோல்ட் லைட்டு பார்த்தீங்களா. வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 14 வோல்ட் வரும், 14 வோல்டேஜ் வரும். நீங்கள் 12 வோல்ட் அடாப்டரில் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் தான் இருக்கும் அந்த அடாப்டரில். அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா 12 வோல்ட்டு, அது டவுன் ஆகி உங்களுக்கு 11 வோல்ட்டுக்கு தான் போகும். நீங்கள் 13 வோல்ட்டு இல்லை 14 வோல்ட்டு 14 வோல்ட் வரைக்கும்
இன்புட் கொடுக்கணும் பேட்டரிக்கு. அப்போ தான் அது வந்து சார்ஜ் ஆகும். 12.29 பேட்டரியில் இருக்கிற வோல்டேஜ். பேட்டரி சார்ஜர் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். சார்ஜ் ஏறும் 12.29 வரைக்கும். வெறும் பேட்டரி மட்டும் செக் பண்ணி பார்ப்போம். பேட்டரி பாருங்கள் 12.20 வரைக்கும் இருக்குது. 12.20. டிசி 20ல் வச்சுக்கோங்க. மல்டிமீட்டரில் செக் பண்ணும்போது இது பார்த்திங்கன்னா ஃபியூர் டிசியே தான் வரும் இதில், இந்த சார்ஜரில். இப்போ பார்த்தா ஏம்ஸ் எவ்வளோ எடுக்குன்னு செக் பண்ணலாம். மல்டிமீட்டரில் வச்சு ஏம்ஸ் எவ்வளோ எடுக்கு பேட்ரி லோடு எடுக்கிறத பார்ப்போம். பாருங்கள், ஒரு பின் அதில் கனெக்ட் பண்ணிவிட்டேன், ஒன்று இதில் கனெக்ட் பண்ணிவிட்டேன். பேட்டரிக்கு போகிற லைனில் 700 மில்லி ஆம்ஸ் எடுக்குது. இப்போ பேட்ரி பார்த்திங்கன்னா ஃபுல் சார்ஜ் போட்டாச்சு. இப்போது வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுவோம். டிசி 20ல் வச்சாச்சு. $12.70 வரைக்கும் இருக்குது வோல்டேஜ். பேட்ரி பார்த்திங்கன்னா 95% ரெடி பண்ணிட்டோம். ஒன்று இந்த பேட்டரி நாம் யூஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற பேட்டரி ஏற்கனவே நீங்கள் டெத்தாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பேட்டரி லைஃப் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இன்வெர்ட்டரில் போட்டு செக் பண்ணுவோம் பேட்டரியை. பாருங்கள், இன்வெர்ட்டரில் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன் பேட்டரியை. அம்மா ஸ்பேனை போடுவோம். அம்மா ஸ்பேன் ஓடுது. 3 ஸ்பீடில் வைப்போம். 3 ஸ்பீடில் ஓடுதான்னு பார்த்துருவோம். நல்லா ஃபாஸ்ட்டாகவே ஓடுது. பாருங்கள், அதே பேட்டரி தான், எந்த சேஞ்சும் பண்ணல. மிக்ஸி யூஸ் பண்ணி பார்ப்போம். மிக்ஸியும் ஓடுது, நல்லா ஒர்க் ஆகுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.